அருகே உள்ள பொத்தமேட்டுப்பட்டியில் அடுத்தடுத்த இரு பேர்பாஸ் கடைகளில் பூட்டை உடைத்து ரூபாய் 1.5 லட்சம் ரொக்கப்பணமும் 1 லட்சம் மதிப்புள்ள பேட்டரிகள் திருட்டு. மணப்பாறை போலீசார் விசாரணை. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள பொத்தமேட்டுப்பட்டியில் அடுத்தடுத்த இரு ஆட்டோ உதிரி பாகங்கள் செய்யும் கடை உள்ளது. இந்த கடைகள் மணப்பாறை அடுத்த பன்னாங்கும்பை சேர்ந்த முத்துக்குமார் என்பவருக்கு சொந்தமான எலக்ட்ரிக்கல் மற்றும் பேட்டரி விற்பனை கடையும், அதேபோல் மணப்பாறை அடுத்த வீரப்பூர் படுகளம் அருகே உள்ள தொப்பம்பட்டியைச் சேர்ந்த பெரியசாமி சொந்தமான ஆட்டோ உதிரி பாகங்கள் விற்கும் கடையும் உள்ளது. இருவரது கடையிலும் நேற்று இரவு மர்ம நபர்கள் பூட்டை உடைத்து பீரோவில் வைத்திருந்த ரொக்கப்பணம் ரூபாய் 1.5 லட்சம் மற்றும் கடையில் வைத்திருந்த சுமார் 1 லட்சம் மதிப்புள்ள விலை உயர்ந்த பேட்டரி வகைகளும் எடுத்து சென்றுள்ளனர். இந்நிலையில் அந்த கடைகளில் உரிமையாளர்கள் காலையில் வந்து பார்த்த பின்பு மணப்பாறை காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலின் பேரில் வந்த காவல்துறையினர் கடையில் பொருத்தியிருந்த சிசிடிவி கேமராவில் பதிவினை பார்த்தபோது இருவர் முகத்தில் துணியை கட்டிக்கொண்டு கடையின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று பீரோவில் வைத்திருந்த ரூபாய் 1,50,000 ரொக்கப்பணமும் கடையில் வைத்திருந்த சுமார் 1 லட்சம் மதிப்புள்ள விலை உயர்ந்த பேட்டரி வகைகளை எடுத்துக்கொண்டு பேட்டரியில் உள்ள ஆசிட்டை ஊற்றிவிட்டு லாபகரமாக தூக்கிச் செல்வது பதிவாகியுள்ளது. இதனை பார்த்துவிட்டு காவல்துறையினர் இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.